வணக்கம் மக்களே, ஃபாத்திமா ஸ்கூல் பக்கத்தில் இருக்க கிறிஸ்பி சிக்கன் ஸ்பாட்டுக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். சுட நம்ம ஒரு பிளேட் ஆர்டர் பண்ணிட்டோங்க. மைனஸ் வந்து பார்த்திங்கன்னா தடை பண்ணதுனால இவங்க வெஜ் மைனஸ் தான் நம்ம கொடுத்துருந்தாங்க வித் டொமேட்டோ சாஸோட. அதில் தொட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அவங்க ஒரு மசாலா ஃப்ளேவர் மேலே ஆட் பண்ணி கொடுத்தாங்க. அந்த மசாலோட டேஸ்ட் நல்லாவே தெரிஞ்சுது. சிக்கன் நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா வெந்திருந்தது. அடுத்து நம்ம ஒன்று மைனஸில் தொட்டு ரெடியாக வச்சுருக்கோங்க. கடைக்கு நேமுக்கு ஏற்ற மாதிரி கிரிப்ஸியாக சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற கமெண்ட்டும் லைக்கும் தான் நாங்கள் அடுத்த வீடியோ சீக்கிரமாக போடுவோம். இவங்க கொடுக்குற ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா முழுக்க ஹலால் பண்ணிகிட்ருக்காங்க. மறக்காமல் இந்த பேஜை ஃபாலோ பண்ணிவிடுங்க.